ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ தான். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா அதே சிக்னி பவுடர் வச்சு என்னை மட்டும் தனியாக பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் மட்டும் இன்றைக்கி தனியாக வந்திருக்கேன். பார்க்குறவங்க எல்லோரும் என்னடா ஒரே வீடியோ திரும்ப திரும்ப போடுறேன்னு நினைக்காதீங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதால் அவங்களுக்கான வீடியோ இது, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்னி பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இது வச்சு நான் ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணணும், அதுவும் தனியாக. இது வரைக்கும் அம்மும் இல்லாமல் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் ஸ்னீசிங் சேலஞ்ச் இப்போ தான் பண்ண போகிறேன். பாருங்கள், ட்ரை பண்ணுறேன். எவ்வளோ தும்மல் வருதுன்னு பார்த்துடலாம். இதை பற்றி கேட்டிருந்தேன் நான். சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது ஆயுர்வேதிக் தான், சைடு எஃபெக்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோவுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சமாக எடுத்துருக்கேன். ஏன் கொட்டுது தெரியுதுங்களா? ஸ்மெல் நல்லா தைலம் வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நார்மலாக எனக்கு தும்மல் வர்றதே அதிகம், உங்களுக்கே தெரியும் என்னோடய தும்மலை பற்றி. கொஞ்சம் எடுத்து லைட்டாக போட்டுக்கிறேன். இந்த பக்கமுக்குள்ளே போயிடுச்சு, நல்லா வேலை செய்து உள்ளே போயிட்டு கசமுசான்னு பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒரு தும்மல் வந்தது அதிகம்னு நினைக்கிறேன் எனக்கு. 2 போன வாட்டி பண்ணும் போதும் கரெக்டாக 2 தும்மல் தான் வந்துச்சு. அம்மாவுக்கு நிறைய தும்மல், 10 தும்மல் கூட தும்புவார் சாதாரணமாக. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. உள்ள இன்னும் இருக்குது, அந்த பொடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வேலை செஞ்சுட்டே இருக்கு. மூக்கில் இருக்க சளியே வந்துட மாட்டேது, தும்மல் வர மாட்டேங்குது. இது சொல்லியிருந்தீங்க, இது ஆயுர்வேதிக் தான், அதனால சைட் எஃபெக்ட் இல்லை, பயப்படாமல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது நான் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா எத்தனை தும்மல் வருதுன்னு. தூள் இருந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தும்மல் வருமா வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம். அட்லீஸ்ட் ஒரு 5 ஆச்சும் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக வரலன்னா கோச்சிக்காதீங்க. மூணு, இன்னும் 2 என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக, சப்ஸ்கிரைபருக்காக. அவங்க அவங்க சொல்லி 2 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பவுட்ரு வீட்டில் இருந்ததால சீக்கிரமாக பண்ணுறேன். வரா மாதிரி இருக்கு, வரல. ஒருவேளை நான் பேசாமல் இருந்தால் வருமோ? கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறேன். பவுட்ரு அப்படி தான் இருக்குது கையில். உள்ள இருக்கு பொடி. உள்ள என்னமோ பண்ணிகிட்டே இருக்கு. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் தும்மல் வரல. ஆனால் அந்த பொடி மூக்கில் இருக்கிறதே என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது, அது மட்டும் தெரியுது. இந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச வீடியோஸ் உங்களுக்காக பண்ணித்தரோம். எல்லாரும் முன்னாடி விட நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் சப்போர்ட் வேணும் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. சரி, இன்னும் கொஞ்சம் பொடி போட்டு இந்த பவுடரை போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. எப்படி தும்மல் வருதா இல்லையா? காலி தட்டியாச்சு.
இதுதான் லாஸ்ட் ட்ரை. எத்தனை தும்மல் வருதுன்னு பார்ப்போம். எங்கள் தங்கத்துக்கு வந்து பேர் வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் பேர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவோட பேர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். தும்மல் வரல. 3 தும்மல் தும்பிருக்கு அதிசயமாக. என் மூக்குலேருந்து 3 தும்மல் வந்திருக்கு உங்களுக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்கேன், தும்மல் வரல. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர வீடியோஸ்லலாம் கண்டிப்பாக நிறைய தும்மல் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை வந்து என்னோடய அம்மு தான் சொல்லுவார், அவர் இல்லாதால நானே சொல்லிட்டேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.